கையில கிடைக்கிற எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடிய ஒரு மனுஷன் கடைசியா ஒரு பிளேனை கூட சாப்பிட்டு முடிச்சிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? மைக்கேலோ டீட்டோன்னு சொல்லப்படக்கூடிய இவரு 1950ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்காரு. தனக்கு 16 வயசா இருக்கும் போது தான் தண்ணி குடிச்சிட்டு இருந்த கிளாஸ் கீழே உடைஞ்சு விழ மேஜிக் ஷோ பண்றவங்க மாதிரி நாமளும் கண்ணாடியை சாப்பிட்டு பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருந்தாராம். ஆனா அவருக்கு அப்போ தெரியல தான் என்ன சாப்பிட்டாலும் அது இயற்கையாவே சமிபாடு அடையும்னு. அன்னையில இருந்து இரும்பு, தகரம், கண்ணாடின்னு எது கிடைச்சாலும் அதை அசால்ட்டா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் தெளிவா சொல்றதுன்னா அவரோட 18 வயசுக்கு அப்புறமா அவரு சோறு சாப்பிட்டதை விட இந்த மாதிரியான பொருட்களை சாப்பிட்டதுதான் அதிகம்னு தெரிவிச்சிருந்தாராம். காலப்போக்குல இந்த வினோதமான திறமையே அவருக்கு நிறைய வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுத்திருக்கு. இதுவரைக்கும் 12 பைசிக்கல், 15 சூப்பர் மார்க்கெட் ட்ரோலி, 7 டிவி, 2 கட்டில், ஒரு சவப்பெட்டின்னு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போன மைக்கேலோ டீட்டோ ஃபைனலி ஒரு ஏரோப்ளேனை சாப்பிடலான்னு முடிவு பண்ணியிருந்தாராம். அதுக்காக 1978ஆம் ஆண்டு செஸ்னா 150ன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிளேனை வாங்கி அதை பாட்டா பிரிச்சு 2 வருஷத்துக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருந்தாராம்.